டேய் லூனா, அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? அது வேற ஒன்றும் இல்லை மம்மி. இன்னைக்கு ஆரஞ்சு அலர்ட்டு ரெட் அலர்ட்லாம் சொல்லி அவ்வளோ பில்டப் பண்ணி ஸ்கூலு காலேஜ் எல்லாம் லீவு விட்டாங்கல்ல. ஆனா பாருங்க, இன்னைக்கு மழையே காணோம். நாளைக்கு ஸ்கூல் கிளம்புறப்போ நல்லா ஹெவியா மழை பெய்ய போகுது. லீவு விட மாட்டாங்க. நனைஞ்சுக்கிட்டே போய் நனைஞ்சுக்கிட்டே தான் வரணும். அதான் கவலையா இருக்கு. Oh my god.